வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மேங்கோ மில்க் ஷேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாம்பழத்தை இந்த மாதிரி ஸ்லைஸா ஒரு பவுல்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மேங்கோஸ் எல்லாம் ஒரு மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணிடலாம். இப்போ மேங்கோஸ் எல்லாம் மிக்ஸி ஜார்க்குள்ள ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டம்ளர் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கோம். இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். மேங்கோஸில் ஆட் பண்ணியாச்சு. இதில் நாம் 4 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸில் மாற்றிடலாம். நாங்கள் இதில் 2 ஐஸ் கியூப்ஸ் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு ஐஸ் கியூப்ஸ் வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கூட இதை சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்மளோட மேங்கோ மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக்கூ சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.